Hi friends and aliens, welcome to our space Alien Mama. இன்னைக்கு குவிக் பைட்ஸில் ரெண்டு விஷயத்தை பார்க்க போகிறோம். ஒன்று நேஷ்னல் நியூஸ் அண்ட் இன்னொன்று இன்டர்நேஷ்னல் நியூஸ். ஃபஸ்ட்டு நேஷ்னல் நியூஸில் H5N8 அப்படிங்கிற ஒரு ஃப்ளூ பற்றி பேச போகிறோம். அதுக்கு இன்னொரு நேம் இருக்குது, ஏவியன் ஃப்ளூ. இது வந்து பேர்ட்ஸ் டு பேர்ட்ஸ் டிரான்ஸ்மிஷன் நடந்துகிட்ருக்கு இந்தியாவில். எப்படி ஹியூமனுக்கு கோவிட் வந்து ஹியூமன் டு ஹியூமன் டிரான்ஸ்மிஷன் இருந்துச்சோ அதே மாதிரி இந்த H5N8 அப்படிங்கிறது காக்கா டு வாத்து, வாத்து டு கோழி அப்படிங்கிற ஒரு டிரான்ஸ்மிஷன் நடந்துகிட்ருக்கு. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராஜஸ்தானில் இது கண்டுபிடிச்சாங்க. தென் ஹிமாச்சல் பிரதேசத்தில் வந்து இதே மாதிரி மைக்ரேட்டட் ஆகிற பேர்ட்ஸுக்கும் இந்த ஃப்ளூ இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. தென் நேற்று பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 48,000 பேர்ட்ஸ் வந்து கேரளாவில் வந்து தே கில்ட் அண்ட் பரீட். ஸோ முன்கூட்டியே அவங்க இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க, ஏன்னா யாரும் இதனால் அஃபெக்ட் ஆகக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ பி கேர்ஃபுல் வைல் யூ ஈட்டிங் அ பேர்ட் வேரியன்ட் நான்வெஜ். ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி இருக்கிற ஜனங்க வந்து அதுக்கு ஃப்ளூ இருக்கா இல்லையான்லாம் பார்க்க மாட்டாங்க. ஜஸ்ட் தே வில் செல் வித் லோவர் ப்ரைஸ். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்ச நாளைக்கு இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. பி சேஃப். ஹை. செகண்டாக இன்டர்நேஷ்னல் நியூஸ் என்னென்னா, அலிபாபா அப்படிங்கிற ஒரு காமர்ஸ் கம்பெனி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். லைக் அமேசான், அதுதான் சைனாலேயே மிகப்பெரிய ஒரு காமர்ஸ் கம்பெனி. அதை உருவாக்குனவர் தான் வந்து ஜாக்மா. அவர் அக்டோபர்லேருந்து பப்ளிக் ப்ரெசன்ஸே கொடுக்கல அப்படிங்கிறது தான் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பெரிய கொஸ்டினாக இருக்குது. ஏன்னா அவர் அதிகமாக வந்து சைனா கவர்மெண்ட்டை எதிர்த்து அவங்களுடைய ரெகுலேட்டரிஸை எதிர்த்து கொஷின் கேட்டுகிட்டே இருப்பார். அந்த மாதிரி ரீசெண்டாக வந்து உங்களோட பேங்க்ஸ் எல்லாம் வந்து பான் ஷாப் மாதிரி இருக்குது, ரொம்ப வந்து மக்களுக்கு தொந்தரவு கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் ரீசெண்டாக ட்விட்டரில் அக்டோபர் 20க்கு மேலே அவர் ஆக்டிவாகவும் இல்லை. ஸோ எங்கே போனார், என்ன ஆனார்னு யாருக்குமே தெரியல. ஸோ இன்டர்நேஷ்னல் லெவலில் இப்போ வந்து யூனோ விளாக் பண்ணுறவங்க, பிளாக் போடுறவங்க, இவங்க எல்லாருமே நிறையா பேர் வந்து கொஸ்டின் மேலே கொஸ்டின். ஏன் டிஸப்பியர் ஆனார்? ஒருவேளை சைனா கவர்மெண்ட் வந்து அவர் எங்கேயாவது கொண்டு போய் வச்சுருக்காங்களா, இல்லை கிட்னாப் பண்ணியிருக்காங்களா, என்னன்னே யாருக்கும் தெரியல. இது வந்து ரொம்ப லைக் யூனோ பெரிய விஷயமாக இப்போ பார்க்கப்பட்டுருக்கு. ஸோ அவருக்கு என்ன இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.